இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி டிவியோட மதர் போர்டு. இப்போ இதில் வந்து நமக்கு இந்த செக்ஷன் தான் வந்து எல்இடி டிரைவரோடது, பேக்லைட் எல்இடி டிரைவருக்கு வர்றது. இதுதான் காயில், இது மாஸ்ஃபெட்டு, இது வந்து அவுட் எடுக்கிறது. 2 பாயிண்டில் நம்ம இதில் வேணால் எடுத்துக்கலாம். இந்த பாயிண்டில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டு அப்படின்னா வந்து நம்ம வந்து முடிஞ்சதுன்னா இதை சரி பண்ணலாம். அப்படி இல்லை ஸ்பேர் கிடைக்கல, இல்லை என்ன காம்போனன்ட்டு நமக்கு போச்சுன்னு தெரியல, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பெஸ்ட் இந்த மாதிரி போர்டு வந்து நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம்.